ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஏஞ்சலின் பிளஸி விலாக்ஸ். இன்றைக்கி நாம் இந்த மழைக்காலங்களில் வந்து குழந்தைகளுக்கு அதிகப்படியான சளி, மூக்கடைப்பு, நைட்லாம் தூங்கவே மாட்டாங்க. அதற்கு சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான் ரெமெடி தான் சொல்ல போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குழந்தைகள் வந்து அதிக இருமல் இருந்துச்சுன்னா ஒரு சாய்ச்சி தூங்க வைங்க. மல்லாக்க தூங்கினா குழந்தைங்களுக்கு மூச்சு விடவும் சிரமமாக இருக்கும். அந்த சளியும் வெளியேறாது. ஒரு சாய்ச்சி படுக்கும்போது வந்து மூக்குலேருந்து நீர் தானால வெளியேறும். அடுத்ததாக ஒரு 5, 6 துளசி இலை, அதேபோல் ஒரு 3 ஓமவல்லி இலையை எடுத்து 2யும் நல்லா கசக்கி சாறு எடுத்துட்டு, அந்த சாறில் தேனை கலந்து ஒரு 3, 4 மணிக்கு நைட்டு இருட்டுறதுக்கு முன்பாக குழந்தைங்களுக்கு நாக்கில் தொட்டு 2, 3 டைம்ஸ் தொட்டு வச்சுருங்க. அப்போது அந்த இருமல், சளி, நைட் வந்து மூக்கடைப்பு இருக்காது. குழந்தைகள் நல்லா தூங்குவாங்க. சளியும் வெளியேறிடும். இதை வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். குடிக்க கண்டிப்பாக கொடுக்கக்கூடாது. தேன் சேர்த்துருக்கிறதுனால நாக்கில் தொட்டு தொட்டு தான் வைக்கணும். இதே மாதிரி மருந்தை வந்து குழந்தைங்கள வீட்டுக்கு சளி பிடிச்சிருந்துச்சின்னா கொடுங்க, இருமல் இருந்துச்சுன்னா கொடுங்க, கண்டிப்பாக சரியாகும். பொதுவாக நம்ம இருமல், சளி இருந்தாலே குழந்தைங்களுக்கு தேனை கொடுத்துட்டு வந்தாலே அது சரியாயிரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.